சூப்பர் ப்ரோ. இப்போ நான் போகிறேன். இந்தாங்க. இரு, யாரையா நீ? பாஸ், அதுவா முக்கியம்? இந்த மனுஷங்க கொரட்டை விடுறாங்களே, இது எதனால் வருதுன்னு தெரியுமா? எதனால? பொதுவாக மனுஷங்க சுவாசிக்கிறப்போ காற்று சுவாசப்பத வழியாக உள்ளே போக வரன்னு ஜாலியாக இருக்கும். ஆனால் அதுவே மனுஷங்க தூங்கும்போது அவங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தசைகளும் ரிலாக்ஸ் ஆகி விரியும். அப்படின்றப்போ கண்டிப்பாக தொண்டை பகுதியில் இருக்க தசையும் விரியும். அப்படி அது விரிகிறதால காற்று உள்ளே போக வரன்னு ஜாலியாக இருந்துச்சுல, அந்த சுவாசப்பாதை சுருங்கிடும். அப்படி அது சுருங்கிட்டனால காற்று முட்டி மோதி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ளே போயிட்டு வெளியே வரும். இப்படின்றப்போ அங்கே காற்றோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த வைப்ரேஷன் தான் நமக்கு கொரட்டை சத்தமாக வெளியே கேட்குது. அப்படி இருக்கப்போ மனுஷங்களோட அந்த கொரட்டை சத்தம் எலி ஃபேமிலியான எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா. தூங்க முடியல. இரு, நீ எலியா? ஆமா. நீங்க